குட்டீஸ் எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். என்னது இது? எஸ், ஆல்ஃபபெட். ஆல்ஃபபெட்ல எத்தனை லெட்டர்ஸ் இருக்கு? 26 லெட்டர்ஸ் இருக்கு. இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ என்ன பண்ண போறோம் தெரியுமா? இங்கே இருக்க லெட்டர்ஸில் ஒரு லெட்டருக்கும் கொஞ்சம் வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் லெட்டர் ஏ. இந்த ஏ லெட்டரோட சவுண்ட் என்ன? உங்களுக்கு சொல்லி கொடுத்தேனே ஞாபகம் இருக்கா? என்ன சொல்லணும்? அந்த ஏயோட சவுண்ட் என்ன? கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ சவுண்டுக்கு வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆப்பிள். ஆப்பிள். நெக்ஸ்ட் alligator. Alligator. Next arrow. Arrow. Next axe. Axe. Yes, இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணலாமா? ஆப்பிள். நீங்களும் சொல்லுங்க. ஆப்பிள். alligator. arrow. axe. Very good. அழகாக சொல்லிட்டீங்க. இதை திரும்ப ரிவைஸ் பண்ணணும். புரிஞ்சுதா? இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் போலாமா? நெக்ஸ்ட் என்ன லெட்டர் தெரியுமா உங்களுக்கு? என்ன லெட்டர் சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், லெட்டர் பி. அந்த லெட்டர் என்னது? பி. ஆனால் அதுக்கு ஒரு சவுண்டு சொன்னேனே, என்னது அது? ப. அந்த லெட்டரோட சவுண்ட் என்ன? ப. கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ பி லெட்டரோட வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ப. பால். ப. பால். நெக்ஸ்ட் வேர்ட் ப. bat. ப. bat. Next word ப. bag. ப. bag. எல்லாரும் பேக் வச்சுருக்கீங்க தானே? ஸ்கூலுக்கு என்ன எடுத்துகிட்டு போவீங்க பேக்கில்? ஓ அப்படியா? வெரி குட். ஸோ ப. பேக். நெக்ஸ்ட் ப. பனானா. ப. பனானா. இப்போ ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாமா? ப. பால். ப. பேட். ப. பேக். ப. பனானா. தட்ஸ் இட். சூப்பராக சொன்னீங்க. இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் போலாமா? லெட்டர் கரெக்ட், சி. லெட்டர் சி. இந்த சி லெட்டரோட சவுண்ட் என்ன சொன்னேன் உங்களுக்கு? கேட் சொன்னேனா? எஸ். இப்போது க சவுண்டில் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்குது பார்க்கலாமா? நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. இங்கே நம்ம கொஞ்சம் வேர்ட்ஸ் பார்க்கலாம். ஓகே. க. கேக். கேக் பிடிக்குமா உங்களுக்கு? க. கேக். நெக்ஸ்ட் க. கேட்டர்பில்லர். க. கேட்டர்பில்லர். இந்த கேட்டர்பில்லர் வளர்ந்து என்ன ஆகும்? பட்டர்ஃப்ளை ஆகிடும். கரெக்டா? நெக்ஸ்ட் க. கவ். க. கவ். நெக்ஸ்ட் க. கேண்டி. க. கேண்டி. கேண்டி எல்லாருக்கும் பிடிக்கும். கரெக்டா? இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாமா? க. கேக். க. கேட்டர்பில்லர். க. கவ். க. கேண்டி. கரெக்டாக சொல்லிட்டீங்க. வெரி குட். நெக்ஸ்ட் லெட்டர் டி. லெட்டர் டி. டியோட சவுண்ட் என்ன? ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எஸ், ட. டியோட சவுண்ட் ட. டியோட சவுண்ட் ட. ட சவுண்டில் என்னென்ன வேர்ட்ஸ் பார்க்கலாமா? ட. டக். ட. டக். ட. டோர். ட. டோர். ட. ட்ரம். ட. ட்ரம். ட. டாங்கி. ட. டாங்கி. இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாமா எல்லாத்தையும்? ட. டக். ட. ட்ரம். ட. டோர். ட. டாங்கி.
இப்போ நெக்ஸ்ட் லெட்டர் என்ன? எஸ், இ. ஈயோட சவுண்ட் உங்களுக்கு தெரியுமா? சொல்லி கொடுத்துருக்கேனே. ஏ சவுண்ட். என்ன சவுண்ட்? ஏ. இப்போது ஏ சவுண்டில் என்னென்ன வேர்ட்ஸ் இருக்குது பார்த்துடலாமா? எலிஃபண்ட். எலிஃபண்ட் எப்படி இருக்கும்? யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? பெருசாக இருக்கும் எலிஃபண்ட் இல்லையா? நெக்ஸ்ட் என்ஜின். என்ஜின் எங்கே பார்த்துருக்கீங்க? ஓ, ட்ரெயினில் பார்த்துருக்கீங்களா? என்ஜின். egg. Next, elbow. Elbow. Elephant. Engine. Elbow. Egg. So, இப்போ A, B, C, D, E இதோட சவுண்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டீங்க. இந்த சவுண்ட்ஸில் நிறைய வேர்ட்ஸ் கற்றுக்கிட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த லெட்டர்ஸை பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்ன பண்ணணும்? லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகே, தேங்க்யூ.